கையால் சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப ஆவலாக இருக்குது. எச்செல்லாம் இப்போ ஊருக்கு வந்திருக்கிறேனே. நல்லா செய்வேன், நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. தேங்க்ஸ்மா. அம்மா உங்கள் பொண்ணுக்கும் கற்றுக் கொடுங்கம்மா எல்லாம் சமைக்கிறதுக்கு. உங்கள் பொண்ணுக்கு எல்லாம் சுத்தமாக சமைக்கவே வர மாட்டேங்குது. அதுக்கு தான் வந்திருக்கிறேன். பொண்ணுக்கே கற்றுக் கொடுப்பேன், நானும் செய்வேன். என்ன இருந்தாலும் நீங்கள் சமைக்கிற மாதிரி வராதுல்ல. சுஜா, எவ்வளோ நேரம் ஆச்சு 2 பேரும் மார்க்கெட் போயிட்டு வர்றதுக்கு? இருங்க, அம்மா தான் இன்னைக்கு சூஸ் பண்ணாங்க. உங்களுக்கு வராதது அம்மா உங்களுக்கு இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறாங்க. வராததா? அம்மா என்னம்மா? நீங்க காமிங்கம்மா. கட்டடாய். என்ன சொல்லுங்க? நான் வெஜிடேரியன். நான்வெஜ் தான் இவங்க அம்மா வளைச்சிட்டு போய் வாங்கிட்டு வருவேன். வேற என்ன காய்கறி வாங்கிட்டு வருவேன். என்னது இது? கடவுளே, என்னது இது? போட்டி. இன்னைக்கு நம்ம பண்ண போற போட்டி குழம்புக்கு தேவையான இன்கிரீடியன்ட்: நல்ல கழுவி சுத்தமா வச்சிருக்கிற போட்டி, ஊற வச்ச கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டுமே சேர்ந்து வச்சிருக்கேன், கல்லுப்பு, எண்ணெய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு மசாலா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. இதுதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் அம்மா தான் போட்டி குழம்பு பண்ண போகிறாங்க. என்னோட சிவா அத்தானுக்கு இந்த போட்டி குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட அம்மா மீனாட்சி அவங்களுக்கும் போட்டி குழம்புனா ரொம்ப பிடிக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து இந்த போட்டி குழம்பை என்றைக்குமே தனியாக ட்ரை பண்ணதில்லை, அம்மா கிட்ட கற்றுக்கிட்டதும் இல்லை. ஆனால் சிவா தான் ஸ்ட்ரிக்டாக இப்போ என்னை கூப்பிட்டு சொன்னார், அம்மா செய்கிறத நீ கற்றுக்கணும், ஏன்னா எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி எங்கள் அம்மா சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, நான் செய்ய போகிறேன் அண்ட் கற்றுக்க போகிறேன். கரெக்டாக சொல்லி தரியாமா? சொல்லித்தரேன். தேங்க்யூ. சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? போட்டி போட்டுடுமா. சரி, போட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோன்னா ஒரு 3 விசில் வரட்டும். சரி, ஓகே. அப்போ விசில் வச்சிடுறேன். 3 விசில். ஆமாம். இப்போ போட்டி போட்டாச்சு. அம்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுமா? ஊற்றுமா, அந்த தண்ணி ஊற்றிட்டு. ஓகே. நான் என்ன ஒரு 150 தான் ஊற்றிருக்கேன், பரவாயில்லையா? போதும், ஒரு 3 விசில் தான். போட்டிலேயே தண்ணி இருக்கும்ல? சரி, இப்போ 3 விசில் வச்சிடவா? சரி, 3 விசில். உப்பு எதுவுமே போட வேணாம் இதில்? ஒன்றும் வேணாம். அதாவது 3 விசில் வந்துட்டு அப்புறமா. சரி, சூடா சாப்பாடு. 5 minutes later. இப்போ 3 விசில் வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்? அது இறக்கிடுமா. இறக்கிட்டு கடாயை வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் வறுத்துக்கலாம். சரி, அதுக்குள்ளே விசில் போயிடும். ஓகே. இப்போ நான் வந்து அம்மா சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு. இப்போ தான் மெயின் பிக்சர். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும்லம்மா? நல்லா ஊற்றாத. போதுமா? போதுமா. போதும். ஓகே. எண்ணெய் சூடாகணும். ஓகே. கொஞ்சம் சோம்பு போடுமா. சோம்பா? எண்ணெய் சூடாயிடுச்சு, இப்போ போடவா? சூடாயிடுச்சு, சோம்பு போடு. சோம்பு போதும். இப்போ கருவேப்பிலை போடவாமா? கருவேப்பிலை போடுமா. கருவேப்பிலை போட்டால் நீச்சு ஸ்மெல் இருக்காதுல்ல? ஆமாம். கொஞ்சம் நல்லாவே கருவேப்பிலை போடவா? நல்லா கருவேப்பிலை போடு. மஞ்சள் போட்டால் கூட அந்த இதெல்லாம் வராது. ஓ, கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் போடவாமா? போடுமா. வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கணுமா? ஆமாம். இப்போது வெங்காயம் வந்து ஹாஃப் வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் அம்மா தக்காளி போட சொன்னாங்க. இது எப்படி நல்லா தொக்கு மாதிரி வரணும்லம்மா? தொக்கு மாதிரி வரணும். நீ வந்து மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு போடணும். இப்போவே போடவா? பச்சை மிளகாவும் போட்டுருவா? போட்டுட்டு மஞ்சத்தூள், இஞ்சி மசாலா. ஓகே. காரத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லையா பச்சை மிளகா? இப்போ இஞ்சி பூண்டு மசாலா போட போகிறோம். அவ்வளோதான். அப்படியே போட்டுருவா மஞ்சத்தூள்? போட்டு
மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள்லாம் போட வேணாமா? இப்போ போட்டுருவா. இப்போ ஒரு கலரிட்டு மூடி போட்டு. சரி, இப்போ நான் கலர போகிறேன். இப்போ நல்லா கலரியாச்சு, மூடி போட போகிறேன். ஓகே அம்மா, கலரவா? கலருமா. இப்போ என்னம்மா பண்ணணும்? இப்போ வந்து நீ அந்த போட்டி எடுத்து இதில் போடணும். நல்லா வெந்துருச்சு 3 விசில் எல்லாம். ரெண்டு ஸ்பூன் போடுவாமா மிளகாத்தூள்? போடுமா போடுமா. கடலைப்பருப்பு போட்டது. உப்பு போடலாம் இல்லை? இல்லை, இன்னும் போடலை. கடலைப்பருப்பு போட்டுடவா? கடலைப்பருப்பு போடு, உப்பு போடு. கடலைப்பருப்பு எவ்வளோ? ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும் இல்லைம்மா? அதில் எந்த இடம்? ஊற வச்ச கடலைப்பருப்பு. நீ நிறைய ஸ்டைல் பண்ணுவல்ல கடலைப்பருப்பு போட்டு. உப்பு பாரு. போடு. ஃபஸ்ட்டு போட்டியா உப்பு? கொஞ்சோண்டு போட்டேன். சரி, பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். போட வேணாம், கொஞ்சம். ஓகே, அவ்வளோதான் இல்லை? எல்லாமே போட்டாச்சுல்ல? நல்லா போட்டாச்சு. நல்லா வேகணும். ஓகே, இப்போ தொக்கு மாதிரி வரணும்லம்மா? ஆமாம். அம்மா, எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த போட்டி நீ நிறைய விதவிதமாக பண்ணுவல்ல? ஆமாம். என்ன இவ்வளோ விதம் பண்ணுவேன் நீ? நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்? நான் செஞ்சு காட்டுறேன், அப்போ சொல்லு. சரி, ஓகே, செஞ்சு காட்டு. கடலைப்பருப்பு போட்டு செய்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம், அது யாருக்குமே தெரியாது. ஓ, இது ஆந்திரா ஸ்டைலில். ஆமாம். சின்ன வயசுலலாம் நான் சாப்பிட்ருக்கேன்ல, நிறைய செஞ்சு செஞ்சு. அப்போ உனக்கு இவரும் தெரியாது, சாப்பிட்டு இருக்கிற. இப்போ பிடிக்க மாட்டேன் உனக்கு. யாரும் சாப்பிட்டுதான் ஆகணும். சிவா தான் சாப்பிடுவார். சூப்பராக இருக்கும். நான் சுட சுட சாப்பாடு போட்டு அவருக்கு கொடுப்பேன், அவர் சாப்பிடுவோம். உங்கள் அத்தாவை ஒரு உருண்டை ஊட்ட சொல்லுவேன். நான் அவர்கிட்ட கெஞ்சி காலில் விழுந்து கேட்டுப்பேன், சிவா தான் ப்ளீஸ். நல்லா இருக்கும், வாசனை நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு அந்த இந்த பீஸ்லாம் எனக்கு மெல்லும் போது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அது வேண்டாம். சுஜா, இன்னும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு தெரியா? ஏன் சிவா தான் வாங்கி கொடுத்தது, நான் எப்படி ஒரு நாளைக்கு போட்டா உங்க அம்மாவுக்கு என்ன? ஓகே, ஒரு நாள் இல்லை, ஒரு வருஷம் கூட போட்டுக்கோ. ஆனால் அது எந்த ஒண்ணுதான், எந்தன்னு நான் சொல்லுவேன். எனக்கு தரியான்னு கேட்டல, சிவா தான் வாங்கி கொடுத்தனால நான் தரமாட்டேன், ஆனால் போட்டுக்கோ. நீ என்ன சொல்றது? உங்க அத்தாவே நான் கேட்டா எனக்கு கொடுத்துடுவாரு. அவ்வளோ ஆசை சந்தோஷமா கொடுப்பாரு. நீ என்ன சொல்லுவார்ல, தெரியுதுல்ல? அதான் சிவா தான். ஆயிடுச்சாம்மா? ஆயிடுச்சுமா. ஆயிடுச்சுல்ல? ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாமா? கலர் விட்டு ஆஃப் பண்ணிடு. ஓகே ஓகே, ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், கம்ம கம்மான்னு வாசனை. சாப்பாடு போட்டுடலாமா? போடலாம், சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சம்மா. வாசனை கம கமன்னுதே. உங்க பொண்ணு எங்க? உங்க பொண்ணு வரலையா? பொண்ணு வரும். அது சமைச்சதா நீங்க சமைச்சிங்களா? இல்ல, சுஜாதா நான் கத்து கொடுத்துட்டேன். அப்படியா? சொன்ன மாதிரி செஞ்சாங்க. சரிம்மா, கொடுங்கம்மா, பசிக்குதுமா. இல்ல, நானே கொடுக்குறேன். நீங்களே கொடுக்குறீங்களா? ஒரு உருண்டை தர சாப்பிட்டுங்க. ஓகே, சூப்பர், கொடுங்க.